ஹலோ கைஸ், வெல்கம் டு மிஸ்டர் தமிழ் கேமிங் சேனல். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னா, இந்த RCBS CSK தான் பார்க்க போகிறோம். ஒரு ரூம் மேட்ச் ஃப்ரீ ஃபயர் வெர்ஷன். வாங்க மேட்ச்குள்ளே போகலாம். இதுதான் டீம் கேப்டன் ஷேத் ஒய்டி அண்ட் லவ்லி. வாங்க போகலாம் மேட்ச்குள்ளே. ஷேத் ஒய்டி ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணுற? போகிறாரு என்ன வால் ப்ராக்டிஸ் பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். வாங்க. இதான் லவ்லி, CSK கேப்டனு. ஆடா சூப்பர் அடி. கைஸ், நீங்கள் CSK ஃபேன் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், RCB ஃபேன் இருந்தால் லைக் பண்ணுங்கள். இதோட இந்த மேட்ச்சை இந்த யார் அதிகமாக ஃபேன்ஸ் இருக்காங்களோ அவங்க இந்த எண்ட் ஆஃப் த வீக் சொல்கிறேன் நான். CSKவா RCBயா நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்கன்னு. ஓகே கைஸ், RF கௌதம் ஃபஸ்ட் பிளேட் பண்ணியிருக்காரு. வேறு லெவலில். CSK யார் வின் பண்ணுறாங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். CSKவா RCBயானு. CSK ஓன் த மேட்ச். ஃபர்ஸ்ட் ரவுண்ட் CSK ஓன் பண்ணிட்டாங்க. வாங்க ரெண்டாவது ரவுண்ட். இதான் லவ்லி அண்ட் ஷேத் ஒய்டி ப்ரோ ப்ளஸ் செம்ம ரிவெஞ்ச் போயிட்டுருக்கு. வாங்க பார்க்கலாம். இந்த மேட்ச் யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல. லவ்லி அண்ட் ஷேத் ஒய்டி வேறு லெவலில் ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க பார்க்கலாம். லவ்லி வந்து டெசிட்டிகள் ஒன் டேப் பண்ணிக்கலான்னு ட்ரை பண்ணுறாரு. ஷேத் ஒய்டியும் கரெக்டாக வராரு. லவ்லி அண்ட் ஷேத் ஒய்டி தான் போகுது. இப்போ ஷேத் ஒய்டி சிட்டப்லாம் போடுறாரு. இவர் ஐ திங்க் அடிக்கலாம். லவ்லி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. போடு ஷேத் ஒய்டி வேறு லெவல் ஒன் டேப் அடிச்சிருக்காரு. போடு. இந்தமாரி பிளேயர்ஸ்லாம் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கை. போடு. ஷேத் ஒய்டி வந்து CSK டீமில் ஒரு ஆள் தான் இருக்காங்க. இப்போ RCBயில் 2 பேர் இருக்காங்க. ரிவ்யூ பண்ணுங்கள். அட் டைமில் 2 பேர் ரிவ்யூ பண்ணுங்க. ஆனால் இப்போ சான்ஸ் வந்து RCB கிட்ட தான் இருக்குது நிறையா. அவங்க டீமில் 3 பேர் இருக்காங்க. CSKல 2 பேர் தான். வாங்க என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஓகே, RCB ஓன் த மேட்ச். செகண்ட் ரவுண்ட் RCB ஓன் பண்ணாங்க. தேர்ட் ரவுண்ட். இந்த செகண்ட் மேட்ச்சில் ஷேத் ஒய்டி செம்மையாக விளாண்டுருக்காரு. டஃப் கொடுக்குறாரு கைஸ் RCBக்கு. விராட் கோலி மாரி செம்மையாக டஃப் கொடுக்குறாரு. லவ்லியும் கரெக்டாக ஏறுறாங்க. தோனியும் விராட் கோலிக்கும் இவெண்ட் மாரி. அதுக்கு நடுவில் வந்து ஷேத் வந்து சுற்றுறாரு. அடிக்கலாமே. என்ன பண்ணுறாரு? லவ்லி பாரு, மண்டியில் அடிச்சு சுற்றி ரவுண்டு ப்ளோல் போட்டார். வெறித்தனம். எங்கே போனாலும் விட மாட்டான்டா. வேறு லெவலில் ப்ளே பண்ணுறாரு கைஸ். இது சூப்பராக போயிட்டுருக்கு. CSKல ஒருத்தவங்க வா லவ்லி ஒரு ஹெட் ஷாட் அடிச்சிருக்காரு. வெறித்தனம் கைஸ். ப்ரோ ஒரு கில் அடிச்சிருக்காரு. CSK ஒரு. அப்புறம் CSK ஓன் த தேர்ட் மேட்ச் கைஸ். CSK ஓன் பண்ணிட்டாங்க. நீங்கள் இதெல்லாம் 9 நிமிஷம் மேலே போகுது கைஸ். அதனால் நீங்கள் வெறுத்துருவீங்க. அதனால் கொஞ்சம் கட் பண்ணி போட்டேன் லாஸ்ட் ரவுண்ட். ஆனால் RCB கொஞ்சம் டஃப் கொடுத்தாங்க. 4 ரவுண்ட்ஸ் டஃப் கொடுத்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஷேத் ஒய்டி ப்ரோ எப்படி இருந்தாலும் CSK தான் ஜெயிக்க போது. நான் விட்டு கொடுக்குற மாரி ஷேத் ப்ரோ விட்டு கொடுக்குறாரு. ஆனால் வருவார் கைஸ் அவரு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ரியாஸ் ப்ரோ கூட இருக்காது. ப்ரோ வா ப்ரோன்னு சொன்னாலும் ஜெயிக்க போகிறது CSK தான். அப்படி இதுக்கு RCBக்கு வெட்டியாக வந்துக்கிட்டு அப்படின்றேன். ஷேத் ப்ரோ அப்படியே ஆஃப்லைன் பண்ணி ப்ராங்க் பண்ணுறாரு. ஆனால் ஆன்லைனில் தான் இருக்காரு. இஸ்மாலும் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ரியாஸ் ப்ரோ வால் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மேட்ச்லாம் முக்கியம் இல்லை. எல்லாரும் வந்துட்டாங்க கைஸ். 4 எல்லாரும் வந்துட்டாங்க. ஷேத் ஒய்டி வந்து செவுத்தில் முட்டிட்டு இருக்காரு. எரித்தனம். இப்போ யார் ஜெயிப்பாங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஃபாஸ்ட்டாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். கொஞ்சம் சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் லைவ் போட ட்ரை பண்ணுறேன் கைஸ். டிஎன் ஸ்டேஜ் ப்ரோ என்ன ப்ரோ பண்ணுறீங்க? CSK அந்த WL அருண் வேறு லெவலில் ப்ளே பண்ணியிருக்காரு. 10 kills அடிச்சிருக்காருயா. லவ்லி என்ன பண்ணுறீங்க? CSK கேப்டன் லவ்லி ஏதோ வால் போட்டு மாட்ட வச்சிட்டாங்க.
ஓடு. இப்போ இந்த ரவுண்ட் தான் கொஞ்சம் சாரி டஃப் கொடுப்பாங்க. ஆனால் இந்த லவ்லி பையவில் எப்படி அடிப்பானே தெரியாது. ஆனால் ட்ரிபிள் கில் விழுந்துடும் பாருங்க. 3 நாக் பண்ணிட்டான். அப்படி பார்த்தீங்கன்னா லவ்லி ஃபர்ஸ்ட் பிளேட் அப்படி ஃபுல்லாக அடிச்சா ஸ்டேஜரும் வேற லெவலில் மேட்ச் முடிஞ்சு கைஸ். சிஎஸ்கே 1 பண்ணியிருக்காங்க. சப்ஸ்கிரைப்லாம் பண்ணுங்க கைஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா.